ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கண்ணன் இன்ஃபோ தமிழ். நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, சமீப காலங்கள்ல சீனா தன்னுடைய கடற்படைய மிகப்பெரிய அளவுல பெரிதுபடுத்தி இருக்காங்க. இதன் காரணமா பல ஆசிய நாடுகளுக்கு சீன கடற்படை ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்குது. இதனை தொடர்ந்து பல ஆசிய நாடுகள் தற்போது சீனாவுக்கு எதிராக தங்கள் கடற்படையை வலிமைப்படுத்துவதற்கு முயற்சி செய்து வந்துகிட்டு இருக்காங்க. தற்போதைய நிலையில உலகின் மிகப்பெரிய கடற்படை அப்படின்னா அது சீன கடற்படை தான். ஏன்னா உலகத்திலே அதிக போர்க்கப்பல்களை கொண்ட ஒரு கடற்படையா சீன கடற்படை இருக்கு. இதன் காரணமா சீனா தன்னுடைய ஆதிக்கத்தை தென் சீன கடல் பகுதி, இந்தியன் ஓஷன் போன்ற பகுதிகளில் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்றாங்க. இதற்கு எதிர்வினை ஆற்றும் வகையில பல ஆசிய நாடுகள் தற்போது தங்கள் கடற்படையை வலிமைப்படுத்துவதற்கு முயற்சி செய்து வந்துகிட்டு இருக்காங்க. எந்த நாடுகள் சீனாவுக்கு எதிராக தற்போது தங்கள் கடற்படையை வலிமைப்படுத்த முயல்றாங்க, இந்தியா எப்படி தன்னுடைய கடற்படையை வலிமைப்படுத்த முயல்றாங்க, இந்த நாடுகள் சீனாவுக்கு எதிராக தங்கள் கடற்படையை வலிமைப்படுத்துவதற்கு என்ன திட்டங்களை கையில் எடுத்து செயல்படுத்துறாங்க அப்படிங்கிறது குறித்து நம்ம டீடைலா இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனல்ல டிஃபென்ஸ் மற்றும் ஜியோபாலிட்டிக்ஸ் சம்பந்தமா தினம் ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு நம்ம சேனல்ல பப்ளிஷ் பண்ணக்கூடிய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது சீன கடற்படை உலகின் மிகப்பெரிய கடற்படை தான். ஆனா உலகின் வலிமையான கடற்படை அப்படின்னா அது அமெரிக்க கடற்படை தான். ஏன்னா அமெரிக்க கடற்படையோட வலிமைக்கு முக்கியமான காரணமா இருப்பது விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள். உலகத்துல அதிகமான விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை வச்சிருப்பது அமெரிக்க கடற்படை தான். கிட்டத்தட்ட 11 விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை அமெரிக்கா இயக்கி வர்றாங்க. அந்த 11 விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள்ல பெரும்பாலான விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் 1,00,000 டன்னுக்கும் அதிகமான எடை கொண்ட சூப்பர் கேரியர் விமானம் தாங்கி போர்க்கப்பல், 1,00,000 டன்னுக்கும் அதிகமான எடை கொண்ட விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை நியூக்ளியர் பவரை பயன்படுத்தி அமெரிக்கா இயக்குறாங்க. இதன் காரணமா உலகத்தோட எந்த ஒரு பகுதிக்கும் தங்களுடைய விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை அமெரிக்காவால நகர்த்தி மிகப்பெரிய தாக்குதல்களை நடத்த முடியும். சமீபத்தில் நடந்த பல போர்கள்ல அமெரிக்கா தன்னுடைய விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை மிகப்பெரிய அளவுல பயன்படுத்தி தாக்குதல்களை நடத்தி இருக்காங்க. சீன கடற்படை அமெரிக்க கடற்படையிடம் எந்த விஷயத்துல பின்தங்குறாங்கன்னா அது விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் தான். சீனாவிடம் தற்போதைய நிலையில 2 விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் பயன்பாட்டில் இருந்து வருது. ஆனா அது மிகவும் சிறிய விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள். இப்போ சீனா அமெரிக்காவுக்கு போட்டியா ஃபிஜியாங் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விமானம் தாங்கி போர்க்கப்பலை லான்ச் செஞ்சிருக்காங்க. இந்த ஃபிஜியாங் விமானம் தாங்கி போர்க்கப்பல் அமெரிக்காவுக்கு வெளியில் கட்டப்பட்ட முதல் சூப்பர் கேரியர் விமானம் தாங்கி போர்க்கப்பல். இதுவரைக்கும் அமெரிக்கா மட்டுமே சூப்பர் கேரியர் விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை கட்டியிருக்காங்க. தற்போது அந்த லிஸ்ட்ல சீனாவும் இணைஞ்சிருக்காங்க. ஃபிஜியாங் சூப்பர் கேரியர் விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் போன்று சீனா மேலும் பல விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை கட்டி வந்துகிட்டு இருக்காங்க. அதனால 10 முதல் 15 வருடங்கள்ல சீன கடற்படையோட வலிமை பல மடங்கு அதிகரிக்கும். அமெரிக்க கடற்படையை பின்னுக்கு தள்ளி சீன கடற்படை வரும் காலத்துல சக்தி வாய்ந்த கடற்படையா இருக்கும். இந்த விஷயம் அமெரிக்காவுக்கு மட்டும் பிரச்சனை தரக்கூடிய விஷயம் இல்ல. ஆசிய பகுதிகளில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு இது பிரச்சனை தான். அதுவும் குறிப்பா சவுத் சைனா சி மற்றும் இந்தியன் ஓஷன் ரீஜன்ல இருக்கக்கூடிய நாடுகளுக்கு சீன கடற்படையோட வலிமை மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்கும். இதன் காரணமா பல ஆசிய நாடுகள் தற்போது சீனாவுக்கு போட்டியா விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா இந்தியா, ஜப்பான், சவுத் கொரியா, தாய்லாந்து, இந்தோனேஷியா போன்ற நாடுகள் தற்போது தங்கள் விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் கட்டும் ப்ராஜெக்டுகளை வேகப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியாவோட விமானம் தாங்கி போர்க்கப்பல் ப்ராஜெக்ட் குறித்து நம்ம கடைசியா பார்க்கலாம். தற்போது முதல்ல ஜப்பான் சீனாவை கவுண்டர் செய்வதற்கு எந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல் ப்ராஜெக்டை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஜப்பான் தன்னிடம் உள்ள இசிமோ கிளாஸ் ஹெலிகாப்டர் கேரியர் போர்க்கப்பல்களை ஒரு லைட் வெயிட் விமானம் தாங்கி போர்க்கப்பல்களா மாற்றி அமைப்பதற்கு முயற்சி செய்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி மாற்றி அமைக்கப்பட்ட விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள்ல அமெரிக்க தயாரிப்பு F-35B ஃபைட்டர் ஜெட் விமானங்களை பயன்படுத்துவதற்கு ஜப்பான் திட்டமிட்டிருக்காங்க. ஜப்பானை பொறுத்தமட்டில் 2ஆம் உலக போருக்கு பிறகு பொருளாதார ரீதியில் வளருவது மட்டுமே அவர்களோட முழு நோக்கமா இருந்துச்சு. ஆனா தற்போது
ஜப்பான் இருக்கக்கூடிய ஈஸ்ட் சைனா சி பகுதியில சீனாவின் ஆதிக்கம் மிகப்பெரிய அளவுல வளர்ந்திருக்கு. இதனால வரும் காலத்துல இப்போ எப்படி பிலிப்பைனுக்கு சீனா பிரச்சனை கொடுக்கறாங்களோ அதே போன்ற பிரச்சனைகளை ஜப்பானுக்கும் சீனா கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமாக தான் தன்னிடம் உள்ள ஹெலிகாப்டர் கேரியர்களை ஏர்கிராப்ட் கேரியர்களா மாற்றி அமைத்து அதுல அதிநவீன F-35B 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானங்களை பயன்படுத்துவதற்கு ஜப்பான் திட்டமிட்டிருக்காங்க. என்ன பொறுத்தமட்டில் ஜப்பானுடைய இந்த திட்டம் ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவானது. அதே வேளையில சீன விமானம் தாங்கி போர்க்கப்பல்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடியது. அடுத்து சவுத் கொரியா CVX புரோகிராம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தற்போது செயல்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமா லைட் ஏர்கிராப்ட் கேரியர்களை உருவாக்குவதற்கு சவுத் கொரியா திட்டமிட்டிருக்காங்க. ஜப்பான் போன்றே சவுத் கொரியா தன் கடற்படையில் இணைக்க உள்ள லைட் ஏர்கிராப்ட் கேரியர்கள்ல அமெரிக்க தயாரிப்பு F-35B ஃபைட்டர் ஜெட் விமானங்களை பயன்படுத்துவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. சவுத் கொரியா CVX திட்டத்தின் மூலமா தன்னுடைய முதல் விமானம் தாங்கி போர்க்கப்பல 2030 வருடம் தன்னுடைய கடற்படையில் இணைப்பதற்கு திட்டமிட்டிருக்காங்க. சவுத் கொரியாவும் சீன கடற்படையால் வரும் காலத்துல மிகப்பெரிய அச்சுறுத்தல்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். அதை உணர்ந்துதான் தற்போதிலிருந்தே தங்களுடைய விமானம் தாங்கி போர்க்கப்பல் திட்டங்களை வேகப்படுத்தி இருக்காங்க. அடுத்து தாய்லாந்திடம் HTMC சக்ரி நியூரிபிட் அப்படிங்கிற ஒரு விமானம் தாங்கி போர்க்கப்பல் பயன்பாட்டில் இருந்து வருது. ஆனா அந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல பேரிடர் மீட்பு மற்றும் பயிற்சிகளுக்கு மட்டுமே தாய்லாந்து பயன்படுத்தி வர்றாங்க. இப்போ அந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை நவீனப்படுத்தும் வேலைகளை தாய்லாந்து தொடங்கி இருக்காங்க. இதன் மூலமா தாய்லாந்து சீன கடற்படைக்கு எதிராக ஒரு கிரெடிபிள் நேவல் டிஃபென்ஸ உருவாக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து இந்தோனேஷியா ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்தியாவின் அந்தோமான் நிக்கோபார் மற்றும் இந்தோனேஷியா தீவுகளுக்கு இடையில் தான் சீன வர்த்தக கப்பல்கள் மற்றும் போர்க்கப்பல்கள் சவுத் சைனா சீல இருந்து இந்திய பெருங்கடலுக்குள் நுழையும் பகுதியில அமைஞ்சிருக்கு. இதனால இந்தோனேஷியா நினைச்சா தன்னுடைய ஸ்ட்ராட்டஜிக்கல் அட்வான்டேஜ் ஆன பொசிஷனை பயன்படுத்தி சீன கடற்படைக்கு இந்தோனேஷியாவால செக் வைக்க முடியும். ஆனா தற்போதைய நிலையில இந்தோனேஷிய கடற்படை ரொம்ப வீக் ஆயிருக்கு. அதனால இந்தோனேஷியா தன்னுடைய கடற்படையை நவீனப்படுத்துவதற்கு பல திட்டங்களை செயல்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. தற்போதைய நிலையில இந்தோனேஷியா விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை உருவாக்குவதற்கான எந்த ஒரு பிரத்யேக திட்டத்தையும் செயல்படுத்த ஆரம்பிக்கல. ஆனா இந்தோனேஷியன் டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் இன்னும் கூடிய விரைவில் இந்தோனேஷியா விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை உருவாக்கலன்னா சீனாவிடம் இருந்து மிகப்பெரிய அச்சுறுத்தல்களை சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு எச்சரிக்கை செய்றாங்க. இதன் காரணமா இந்தோனேஷியாவும் விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை உருவாக்குவதற்கான வேலைகளை தொடங்கிட்டதா செய்திகள் வெளிவந்திருக்கு. இந்த லிஸ்ட்ல இறுதியா நம்ம பார்க்க போறது இந்திய கடற்படை. தற்போதைய நிலையில சீன கடற்படைக்கு கடுமையான போட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிய நாடு அப்படின்னா அது இந்தியா தான். இந்திய கடற்படையில போர்க்கப்பல்களின் எண்ணிக்கை வேணா குறைவா இருக்கலாம். ஆனா விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை பொறுத்தமட்டில் சீனாவுக்கு கடுமையான போட்டியை கொடுக்கக்கூடிய நிலையில இந்தியா இருக்காங்க. இந்திய கடற்படையில 40 முதல் 45,000 டன் எடை கொண்ட INS விக்ராந்த் மற்றும் INS விக்ரமாதித்யா அப்படிங்கிற 2 விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் ஏற்கனவே பயன்பாட்டில் இருந்து வருது. இதுல INS விக்ராந்த் அப்படிங்கிற விமானம் தாங்கி போர்க்கப்பல சமீபத்துல தான் முழுக்க உள்நாட்டிலே டிசைன் செய்து இந்தியாவில் தயாரித்து இந்திய கடற்படையில இணைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம INS விக்ராந்த் விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல பிரெஞ்சு தயாரிப்பு ரஃபேல் M போர் விமானங்களை இணைக்க போறாங்க. இதனால இந்திய விமானம் தாங்கி போர்க்கப்பல்களோட பலம் பல மடங்கு அதிகரிக்கும். இந்தியா சில வருடங்களுக்கு முன்பு தனக்கு 3 விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் இருந்தா போதும் தன்னுடைய கடல் எல்லைகளை மிக சிறப்பா பாதுகாத்து கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வச்சிருந்தாங்க. ஆனா சமீபத்துல பேட்டி அளித்த இந்தியன் டிஃபென்ஸ் மினிஸ்டர் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் இந்தியாவுக்கு குறைந்தது 5 முதல் 6 விமானம் தாங்கி போர்க்கப்பல்களாது தேவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கான திட்டங்களை தற்போது இந்தியா வகுத்து செயல்பட்டு வருவதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் என்ன சொல்றாருன்னா அந்தோமான் நிக்கோபார், லட்சத்தீப், கர்நாடகால இருக்கக்கூடிய கார்வார் துறைமுகம், பே ஆஃப் பெங்கால்ல இருக்கக்கூடிய விசாகப்பட்டினம் துறைமுகம் போன்ற இடங்கள்ல விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை இந்தியா நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்பொழுதுதான் வளர்ந்து வரும் சீன கடற்படையின் அச்சுறுத்தல்களை இந்தியாவால சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. தற்போதைய நிலையில இந்திய கடற்படை
கடற்படையை பொறுத்தமட்டில் ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்குள்ள ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு கடற்படையா இருக்கு. ஆனா 3 பக்கமும் கடலால் சூழப்பட்ட ஒரு நாட்டிற்கு கடற்படையோட வலிமை ரொம்பவும் அவசியம். இதன் காரணமா இந்திய கடற்படையோட வலிமையை அதிகப்படுத்துவதற்கு இந்தியாவுக்கு அதிக எண்ணிக்கையில விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் தேவைப்படுது. இதற்கு முன்னாடி ஆசிய நாடுகள் கடற்படையோட வலிமையில பின்தங்கிய காரணத்தினாலதான் பல ஐரோப்பிய நாடுகள் ஆசிய நாடுகளை கைப்பற்றி தங்களுடைய காலனி நாடுகளா வச்சிருந்தாங்க. தற்போது அதே ஆசிய நாடுகள் பாடம் கற்றுக்கொள்ளலன்னா சீனா தன்னுடைய கடற்படைய மிகப்பெரிய அளவுல வலிமைப்படுத்தி இந்த நாடுகளை தன்னுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வருவாங்க. ஐரோப்பிய நாடுகள் எப்படி ஆசிய நாடுகளை தன்னுடைய காலனி நாடுகளா வச்சிருந்தாங்களோ அதே போன்ற நிலை இந்திய பெருங்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் சவுத் சைனா சி பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இத மனதில் கொண்டுதான் இந்தியா தன்னுடைய கடற்படையின் வலிமையை அதிகப்படுத்துவதற்கு மிகப்பெரிய விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை உருவாக்குவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. இந்தியா இன்னும் கூடிய விரைவில் உள்நாட்டிலே டெவலப் செய்ய உள்ள 2வது விமானம் தாங்கி போர்க்கப்பல் திட்டத்தை தொடங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்தியா சீனாவுக்கு போட்டியா 65,000 முதல் 75,000 டன் எடை கொண்ட மிகப்பெரிய விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை உருவாக்குவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. இந்தியா உருவாக்கும் இந்த மிகப்பெரிய விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை கொச்சின் ஷிப்யார்ட் லிமிடெட் நிறுவனம் கட்ட இருக்காங்க. இந்தியாவின் இந்த புதிய விமானம் தாங்கி போர்க்கப்பல் திட்டத்தின் மூலமா INS விஷால் அப்படிங்கிற விமானம் தாங்கி போர்க்கப்பலை உருவாக்க போறாங்க. இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல் கிட்டத்தட்ட 300 மீட்டர் நீளம் கொண்ட ஒரு பிரம்மாண்ட விமானம் தாங்கி போர்க்கப்பலா இருக்கும். தற்போதைய நிலையில இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை இயக்குறதுக்கு எலக்ட்ரிக் ப்ரொபல்ஷனை பயன்படுத்துவதற்கு இந்தியா திட்டமிட்டிருக்காங்க. வரும் காலத்துல இந்தியா உருவாக்கும் விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள்ல பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டரால் உருவாக்கப்படும் நியூக்ளியர் ரியாக்டர்களை பயன்படுத்துவதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கு. INS விஷால் விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள்னால அதிகபட்சமா 30 நாட்ஸ் வேகத்துல பயணிக்க முடியும். INS விஷால் விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல 55 விமானங்களை நிறுத்தி வைக்க முடியும். இதுல இந்த 55 விமானங்கள்ல 40 ஃபைட்டர் ஜெட் விமானங்களும் 15 ஹெலிகாப்டர்களையும் நிறுத்தி வைப்பதற்கு இந்தியா திட்டமிட்டிருக்காங்க. இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல இந்தியா உள்நாட்டிலே டெவலப் செய்யும் டெட்பிஎஃப் அப்படிங்கிற டெக் பேஸ் ஃபைட்டர் ஜெட்டை பயன்படுத்துவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்க மற்றும் சீன விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள்ல இருக்கக்கூடிய பல அதிநவீன கட்டிங் எட்ஜ் தொழில்நுட்பங்களை இந்த புதிய விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை கொண்டு வருவதற்கு இந்தியா திட்டமிட்டிருக்காங்க. தற்போது விமானங்களை டேக் ஆஃப் செய்வதற்கு பயன்படுத்தப்படும் ஸ்கீ ஜம்ப் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தாமல் இமெயில்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஏர்கிராஃப்ட் லான்ச்சிங் சிஸ்டத்தை இந்தியா பயன்படுத்த போறாங்க. இது போன்ற பல சிறப்பு அம்சங்களோடு இந்தியா விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை உருவாக்குவதற்கு திட்டமிட்டிருக்காங்க. அதனால சீனா எத்தனை விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை தங்கள் படையில் இணைத்தாலும் இந்தியா மற்றும் ஆசிய நாடுகள் சீனாவை சமாளிப்பதற்கான வேலைகளை தற்போதே தொடங்கிட்டாங்க. என்ன பொறுத்தமட்டில் இது ஒரு நல்ல விஷயமா பார்க்கிறேன். ஏன்னா சீனா தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் ஆசிய நாடுகளை கொண்டு வந்துட்டா ஐரோப்பியர்கள் நம்மை ஆண்டதை விட ரொம்ப மோசமான நிலைக்கு ஆசிய நாடுகள் தள்ளப்படுவாங்க. இப்போ இருந்தே ஆசிய நாடுகள் சீனாவை எதிர்ப்பதற்கான வேலைகளை செய்வது மிகவும் ஒரு நல்ல விஷயமா பார்க்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இதெல்லாம் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச விஷயங்கள். ஐ ஹோப் நான் ஷேர் பண்ண விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கங்க. See you in the next video. ஜெய் ஹிந்த்.